Pachaiyappas silk. Share sweetness and love this festival season with ADAYAR and BHAVAN Sweets and Snacks. TERRENUM Homes, 1 BHK villa at just 19 lakhs in Coimbatore. இப்போ வந்து இது பருவகாலம், இது ஐப்பசி கார்த்திகைங்கிறது அக்டோபர் நவம்பர்னு நம்ம சொல்கிறோம். இந்த பருவகாலத்தில் உள்ள மழை தான். இந்த மழையை யார் தீவிரப்படுத்திட்டாங்கன்னா காலநிலை மாற்றம், புவி வெப்பமாயிடுச்சு, காலநிலை மாற்றம் ஆயிடுச்சு. அதனுடைய உந்து சக்தி இந்த பருவ காலத்தினுடைய மழையை சடனாக தள்ளுது. இப்போ இந்த பருவ மழை மாறுறதுக்கு காரணம் உங்களுக்கு கடல் சீற்றம், இந்த கொடூர மழை தான். நிம்மளுக்கு வந்து பருவ காலத்தினுடைய மழை இருக்காது. ரெட் அலர்ட்னா உங்களுக்கு லைஃப் த்ரெட்னு தரும், உயிருக்கு ஆபத்து, இழப்பும் பாதிப்புகளும் ஹெவியாக இருக்கும். அதான் ரெட் அலர்ட். மனிதர்கள் வந்து நீங்கள் எவ்வளவு கொடூரம் பண்ணுறீங்களோ வானமண்டலத்துக்கு, அந்த அளவுக்கு இயற்கை உங்களை பித்தலாட்டம் செய்யும். அது ஏன் சென்னையில் மட்டும் செய்யணுன்றது ஒரு கேள்வி. இல்லைங்க, சென்னை வந்து உங்களுக்கு அது சென்னைக்கு வருதுன்னா காரணம் அபரிகரமான நகர்ப்புற வளர்ச்சி. இங்கே இருந்த பகுதி நிலப்பரப்பெல்லாம் நம்ம காங்கிரீட்டாக பகுதியாக மாற்றணும். காங்கிரீட் பகுதி மட்டும் இல்லைங்க, எந்த இடத்துலையும் தாய் மண்ணே இல்லை. இதுக்கு என்னதான் தீர்வு? மேலாண்மையில் அரசு எடுத்த இந்த அளவுக்கு மேலே அரசாங்கம் எடுக்க முடியாது, பாசிபிள் இல்லவே இல்லை. மழை காலத்தை பற்றியே பேசியிருக்கோம். இன்னும் மே மாதம் வறட்சி பயங்கரமாக இருக்குமே, அதெல்லாம் நம்ம சொல்கிறதில்ல. எதிர்காலத்தில் தண்ணீர் பஞ்சங்கிறது பயங்கரமாக இருக்கும். தண்ணி கொடுக்க ஆள் இல்லை. மனிதர்கள் செய்த பாவத்தை மனிதர்களால் சரி பண்ண முடியும், இயற்கையால் சரி பண்ண முடியாது. நீர்பிடிப்பு பருதி தண்ணி இங்கே வரவே வரக்கூடாது. அப்போ தான் சென்னையை காப்பாற்றலாம். இல்லைன்னா சென்னையினுடைய பாதி பகுதிகள் 2040 முடியும். கலாட்டா வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று இந்த நேர்காணலில் நம்மோடு அண்ணா பல்கலைக்கழகத்தின் சிறப்பு பேராசிரியர் டாக்டர் ராமச்சந்திரன் அவர்கள் இணைஞ்சிருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம். வணக்கம் சார். சார், நேற்று முன்தினம் இரவு பெய்த மழை அப்படின்றது அதிதீவிரமாக இருந்தது. அந்த கணிப்புகள் அப்படின்றதெல்லாம் நேற்று இரவு வரக்கூடிய மழையானது அன்பிரெடிக்டபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே ஒரு பதட்டத்தில் தான் இருந்தாங்க. உண்மையாகவே அப்படி தான் ஒரு சூழ்நிலை இருந்தது சென்னையை பொறுத்த மாட்டிலும். ஆனால் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு சார். அது இந்த பதஷ்டத்துக்கு காரணங்க மெயினாக வந்து அரசனுடைய மேலாண்மை நடவடிக்கை. அவர்கள் ரொம்ப முன்னெச்சரிக்கையை பயந்து தளவாடங்களை எல்லாம் அந்த ப்ரிப்பேர்ட்னஸ்ன்னு சொல்லுவாங்க, தயார் நிலைப்படுத்துது. தயார் நிலைப்படுத்தல அரசு முன்னோடியாக இருந்தனால எல்லாருக்கும் அரசாங்கமே இப்படி இருக்கே, அப்போ நம்ம ரொம்ப கதி ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மக்கள்கிட்ட ஒரு திடீர் திருப்ப பீதி, ஒரு திடீர் திருப்பமன் பீதி. அதுக்கு உண்டான மாதிரி வானிலை அறிக்கைகள் இப்போ வெளியில் உள்ள வானிலை தனியார் வானிலை அறிக்கை நிபுணர்கள் எல்லாரும் மிரட்டும் பொழுதுங்க ஒரு பெரிய அச்சம் வந்துருச்சு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த அச்சப்பட வேண்டியதில்லை. இப்போ வந்து இது பருவகாலம், இது பருவகாலம். ஐப்பசி கார்த்திகைங்கிறது அக்டோபர் நவம்பர்னு நம்ம சொல்கிறோம். இந்த பருவகாலத்தில் உள்ள மழை தான். இந்த மழையை யார் தீவிரப்படுத்திட்டாங்கன்னா காலநிலை மாற்றம், புவி வெப்பமாயிடுச்சு, காலநிலை மாற்றம் ஆயிடுச்சு. அதனுடைய உந்து சக்தி இந்த பருவ காலத்தினுடைய மழையை சடனாக தள்ளுது. அப்போ திடீர்னு தள்ளுறது வந்து நம்ம சாதாரணமாக நடந்து போகிறதுக்கு வந்து திடீர்னு வந்து தள்ளி விட்டால் எப்படி இருக்கும், அதே மாதிரிங்க மேகங்களை தள்ளி விடுது. அது வந்து ஒரு இடத்துல கொடூரமாக அடிக்குது. ஆக இந்த கொடூர மழைங்கிறது எதிர்காலத்தில் இன்னும் கூட இருக்கும். இது கொடூர மழை தான். நிம்மளுக்கு வந்து பருவ காலத்தினுடைய மழை இருக்காது. ஓகே, கொடூரமாக 65 நாள் பெய்ய வேண்டிய மழையை வந்து 2 நாள் 3 நாள் அடிச்சுட்டு அப்புறம் நீங்கள் 4ஆம் நாள் வரும்னு நினைப்போம், 5ஆம் நாளுக்கு காணாத போயிடும், எங்கேயோ வேறு திசைக்கு போயிடும். அதனால உங்களுக்கு வந்து இனிமேல் பருவநிலை பருவகாலம், இது பருவமழை. இப்போ இந்த பருவமழை மாறுறதுக்கு காரணம் உங்களுக்கு கடல் சீற்றம். கடலை வந்து ஆகாய மண்டலமும் கடலும் மாறிட்டதுனால அவங்களுடைய சீற்றம் இனிமேல் மாறி தான் இருக்கும். தமிழருடைய வருஷம் 60 வருஷத்துக்கு ஒரு 60 வருஷம் ஒரு தமிழருடைய வருஷம். நமக்கு வந்து கண்டினியூஸாக மற்ற நாடுகள் மாதிரி வருஷம் கிடையாது. எதுக்கு வச்சாங்கன்னா நம்ம விவசாயத்தில் வந்து நமக்கு பெரிய மேலாண்மை உண்டு 1000 ஆண்டுகளாக. அப்புறம் அவங்க விவசாயம் பார்த்துட்டு இயற்கை வல்லுநர் அந்த காலத்திலே விஞ்ஞானிகள் இருந்திருக்கா பாருங்க. ஒவ்வொரு 60 வருஷமும் தான் மாறுது, இதில் வேற ஒன்றும் மாற்றம் இல்லை. அதனால 60 ஆண்டுகள் தான் நமக்கு தமிழுக்கு. ஏன்னா தமிழர்கள் விவசாயத்தை சார்ந்தவர்கள். அதனால் சயின்ஸோட பொருந்தி போகுதா சார்? அருமையாக பொருந்தி போச்சு. இன்ன வரலும் உங்களுக்கு 1990 வரலுமே சயின்ஸோட பொருந்தி போச்சு. இப்போ வானமண்டலமும் காற்று மண்டலம் மாறினதுனால அந்த மாற்றங்களுக்கு இவர்கள் சொன்ன ப்ரிடிக்ஷன், பஞ்சாங்கத்தில் சொன்ன ப்ரிடிக்ஷன் அதில் டேலி ஆக மாட்டேங்குது. அதுக்கு முன்னாடிலாம் நல்லா தான் டேலி ஆகிடுது. ஓகே, அதனால் நீங்கள் நம்மளுடைய வானிலை அறிஞர்கள் அவங்களும் வந்து எப்படி படித்தார்கள், எப்படி வந்து அதை பதிவேட்டில் கொண்டு வந்தார்கள்னு நமக்கு தெரியல. அது அருமையான ஆய்வாளர்கள் தானே அந்த காலத்திலேயே. 60 வருடங்களுக்கு ஒரு தடவை பருவநிலை மாறணும். இப்போ நீங்கள் 60 வருடம் ஒரு பருவநிலை மாறுறதுக்கு அடுத்த வருஷம் 60 வருஷம் முடியுது. இப்போ 59வது வருஷம். இப்போ என்னென்னு கேட்டால் இது திருப்பி 1வது வருஷம் போகுதுன்னா இப்போ அதெல்லாம் போய் டேலி ஆக மாட்டேங்குது. நானும் பார்த்துட்டேன், என்கிட்ட ஜாதகம் பஞ்சாங்கம் ஃபுல்லாக வச்சுருக்கேன், காலநிலை பஞ்சாங்கம் ஃபுல்லாக வச்சுருக்கேன். அது ஒன்றுலையும் டேலி ஆகலை. அதனால தான் அதை விட்டுட்டேன்.
அதனால் இன்னுமே பருவநிலை மாறி போச்சு, இயற்கை மாறிடுச்சு, பஞ்சாங்கங்கள் உதவாது. அப்போ என்ன தான் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கை மேலாண்மை தான். இயற்கையோடு சேர்ந்து மேலாண்மை பண்ணணும். சரி, இப்போ அதுக்கு முன்னாடியே நேத்து ராத்திரி அவ்வளோ மழை வரும், இன்னைக்கு காலையில வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொன்னது, அப்போ அந்த மழையெல்லாம் எங்கே போச்சு சார்? ஏன்னா அவ்வளோ ப்ரெடிக்ஷன்ஸ் இருந்தது. நீங்கள் சொன்ன மாதிரி வானிலை ஆய்வு மையம் அவ்வளோ எச்சரிக்கையெல்லாம் கொடுக்குறாங்க. நினச்சதை விட அதிகமாக மழை வரும்னுலாம் சொல்லப்பட்டுச்சு. அதனால தான் அந்த ஒரு பதட்டம் அப்படின்றது இருந்தது. அப்போ அந்த மழை என்னாச்சு? இல்லைங்க, புயல், மேலை நாடுகளில் ஹரிக்கேன், டைஃபூன் அப்படிங்கிற ஒரு சிக்னல், அதனுடைய அடையாளங்கள் எல்லாம் வந்து உலக நாடுகள் எல்லாம் அங்கே உள்ள சேட்டலைட் எல்லாம் பார்க்குறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாட்டுக்கும் பகிர்மானம் பண்ணணும். அதனால் உங்களுக்கு இந்தியாவுக்கு பாருங்கள், வங்கக்கடல் இப்படி இருக்கே பாருங்கன்னு சொல்லி ஒரு 50 நாட்டுக்கும் மேற்பட்ட நாடுகளுடைய சேட்டலைட் எச்சரிக்கை நமக்கு வருது. அப்போ இவ்வளோ வந்து கூட்டி எல்லாம் நம்ம ஒரு கூட்டு பொருளாக பார்க்கும்பொழுது ஒரு அதிதீவிரமாக தெரியும். ஆனால் அந்த அதிதீவிரம் வந்து எப்படி தட்டும் என்ன தட்டுன்னு கணக்கிட முடியல. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியெல்லாம் வானிலை அறிக்கையெல்லாம் வந்து அடுத்த 24 நேரம்பாங்க. இப்போ அடுத்த 3 மணி நேரம் தான். அவ்வளோதான். இப்போ வந்து உங்களுக்கு அப்போ உங்களுக்கு விவரம் எவ்வளோ மாறிடுச்சு பாருங்கள். 20 மணி நேரத்துக்கு சுத்தமாக சொன்னவங்க அவங்களால 24 நேரத்துக்கு சுத்தமாக சொல்ல முடியல. அடுத்த 3 மணிக்கு தான் செல்லும், 3 மணி நேரத்துக்கு. அப்புறம் என்ன நடக்குன்னு தெரியாது. அதோட வேலிடிட்டியே 3 மணி நேரம். வேலிடிட்டி அதுக்கு வந்து உங்களுக்கு அதுக்கு தான் எங்களுக்கு அதுக்கு மேலே நாங்கள் தாங்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்கிறது தான் இன்டெரக்டாக சொல்கிறாங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இல்லை அப்படி இருந்தும் அது மிஸ் ஆகுது பார்க்குறோம் சார். அதான் தீவிர மாற்றம் சார், தீவிர மாற்றம். இப்படி தான் நடந்து இப்படி வந்துக்கிட்டு இருக்கான்னு நினைப்போம், திடீர்னு அவன் ரிட்டர்ன் ஆயிடுவான். இல்லைன்னா இங்கே நம்மளுக்கு ஆப்போசிட் சைடில் டைரக்ஷனில் போவோம். அந்த மாதிரி ஒரு குடிகாரம் பிழப்பு மாதிரி தான் இப்போ இயற்கை மாற்றமும். எந்த பக்கம் போகுது எந்த பக்கம் வருதுன்னு நம்ம கணக்கு பண்ண முடியாது. அப்போ இது ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அடுத்த 24 மணி நேரம்னு சொன்னது இப்போ அடுத்த 3 மணி நேரத்துக்கான அப்டேட் அப்படி. அவ்வளோதான். இப்போ நீங்கள் அடுத்த 3 மணி நேரத்துக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கே வானமண்டலம் எடுத்துருச்சு அப்படின்னா இப்போ ஆபத்து நீங்கிருச்சுன்னு அர்த்தம். வடக்கு நோக்கி போயிடுச்சு, நெல்லூர் பக்கம் போயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இனி நம்ம இன்னும் பார்க்கல, நம்ம இன்னும் டேட்டாவை பார்க்கவே இல்லை. ஆனால் இப்போ இன்னைக்கு உள்ள நானும் இங்கே உட்கார்ந்துருக்க இடத்துல பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அந்த அதிர்வு இல்லை, அதனுடைய ஆபத்து இல்லை, வடக்கு நோக்கி மூவ் ஆயிடுச்சு. இப்போ சென்னைக்கு கொஞ்சம் வடக்கு நோக்கி மூவ் ஆயிரும். ஆக நமக்கு மழை இல்லை, ஆபத்துகள் இல்லை என்பது நமக்கு நல்லா தெரியுது. இப்போதைக்கு ஆபத்து இல்லை. ஆனால் நீங்கள் இது ஐப்பசி கார்த்திகை, இன்னும் ஐப்பசி மார்கழி இருக்கு, இது ஐப்பசி மாதம். ஐப்பசியில் அடமழை அப்படின்னா இன்னும் மழை இருக்குது. அது இந்த டிப்ரெஷன் தாழ்வு மண்டலம்னு ஒன்று உருவானாதான், வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானாதான் வடகிழக்கு பருவமழையே. அப்படிலாம் அந்த பருவமழையே இல்லை. நமக்கு தமிழகத்துக்கு மட்டும்தான் அந்த பருவமழை. மற்ற இந்தியாவுக்கு எந்த மாநிலத்துக்கும் சவுத் வெஸ்ட் மான்சூன், அதாவது தென்மேற்கு பருவக்காற்று. தென்மேற்கு பருவக்காற்று தான் கேரளாவில் வந்து எல்லா இந்தியாவின் எல்லா பகுதிக்கும். ஒரே தமிழர்களுக்கு மட்டும் சிறப்பு அடையாளமாக இந்த நார்த் ஈஸ்ட் மான்சூன். இலக்கணம், இலக்கியம், கலாச்சாரம் மட்டும் இல்லை, இந்த உங்களுக்கு பருவநிலையிலையும் வந்து தமிழர்களுக்குன்னு ஒரு தனி பருவமழை இயற்கையாக வச்சுருக்கு. அது வந்து வங்கக்கடலேருந்து வர்றது. அது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆனால் தான் வரும், இல்லைன்னா அது வராது. இப்போ ஒவ்வொரு காற்றழுத்த இன்னும் அடுத்த காற்றழுத்த தாழ்வு வந்துக்கிட்டு தான் இருக்கும், செயினாக வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனுடைய தீவிரத்தன்மையை தான் நமக்கு கணக்கு பார்க்கணுங்க. அது தாழ்வு மண்டலம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ஆரஞ்சு அலர்ட்டு, ரெட் அலர்ட். ஆரஞ்சு அலர்ட்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, போக்குவரத்து அத்தியாவசியம் தடைபடும் பார்த்துருக்குன்னு அர்த்தம். வெரி சிம்பிளுங்க. இன்டர்நேஷ்னல் நார்ம்ஸ் வந்து சுருக்கி சொல்லணும்னா அது பெரிய ஒரு அறிவியல். அதை சுருக்கி சொல்லணும்னா உங்களுக்கு அன்றாட அத்தியாவசியம், உங்களுக்கு போக்குவரத்து தானே முக்கியம். அப்புறம் உங்களுக்கு சாப்பாட்டுக்கு உண்டான பொருள்கள் தானே, இதெல்லாம் கொஞ்சம் தடைபடும் பார்த்துக்குங்கன்னு அர்த்தம். அப்போ இதுக்கு நம்மளை மேலாண்மை பண்ணிக்கணும். ரெட் அலர்ட்னா உங்களுக்கு லைஃப் த்ரெட்னு சொல்கிறது, உயிருக்கு ஆபத்து. சுருக்க சொன்னோம்னா பெரிய அறிவியல் போக வேண்டியதில்லை. சுருக்க சொன்னால் உங்களுக்கு லைஃபுக்கு உயிருக்கு ஆபத்து பார்த்துங்கன்னு அர்த்தம். இழப்பும் பாதிப்புகளும் ஹெவியாக இருக்கும், அதான் ரெட் அலர்ட். இந்த ரெண்டு அலர்ட் சொன்னாங்க நேற்று ஒன்று இன்னைக்கு ரெட் அலர்ட். ஆனால் இன்றைக்கி வானிலை அறிக்கை பொய்யாயிடுச்சு. இதை தான் நான் வந்து 10 ஆண்டுகளாக சொல்லிட்டு இருக்கேன். இனிமேல் வானிலை அறிக்கைகள் வந்து கணக்கிட முடியாது. எக்ஸ்ட்ரீமிட்டிஸ் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க வந்து இது இப்படி தான் வரப்போகுது, நம்ம கால்குலேஷன் வருஷம் பண்ணியிருக்கோம். 100 ஆண்டுகள் பண்ணிவிடுவோம். இங்கிலீஷ்காரன் காலத்திலிருந்து ஆங்கிலேயர்கள் காலத்திலிருந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஆங்கிலேயர்கள் வந்து அவர்களுடைய வாழ்க்கையே வந்து கடலோட தான். கடலில் வியாபாரம், கடலில் தான் பொருள்கள் ஏற்றுமதி இறக்குமதி, உலகத்தை பிடிச்சது எல்லாமே கடல் வழி மாறும். அதனால் கடல் வழியாக வர்றதுக்கு உண்டான காலநிலையெல்லாம் அவங்க அபரிகரமாக வகுத்திருந்தாங்க. அதிலேருந்தே நம்மளும் அதில் நீட்சி பெற்று இன்றைக்கி எல்லா உபகரணங்களும் வச்சுருக்கோம். ஆனால் அந்த காலநிலை மாற்றம்லாம் இப்போ செல்லுபடி ஆகலை, சடனாக மாறுது. இல்லை அதுதான் சார், இப்போது சயின்ஸில் இவ்வளோ தூரம் நம்ம வளர்ந்துருக்கோம், இவ்வளோ டெக்னாலஜி இருக்குது நம்மகிட்ட, இதெல்லாம் சொல்கிறோம். ஆனால் அதை கெஸ் பண்ணவே முடியலையே சார். பூமி ஒரு பக்கம் உருண்டை, இந்த உருண்டைக்காரன் அத்தனை பேரும் பயப்படுறாங்க. ஏன்னா அவங்களால அதுக்கு மேலே உள்ள கடல் ஆகாய மண்டலத்தில் என்ன நடக்குதுங்கிறது அவங்களுக்கு தெரியல, கணக்கிட முடியல. அவங்க கணக்கு பண்ணோன்னா தப்பாக போயிடுது. அதனால தான் உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, அதை கிளைமேட் எக்ஸ்ட்ரீமிட்டிஸ்,
திடீர் ஆபத்துகள், கிளைமேட் எக்ஸ்ட்ரீமிட்டிஸ் அப்படின்னு தமிழ் ஆக்கம் சரியாக தெரியல எனக்கு. கிளைமேட் எக்ஸ்ட்ரீமிட்டிஸ்னு ஐநாவே நின்றுக்குச்சு. இதுக்கு மேலே எங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அந்த எக்ஸ்ட்ரீமிட்டிஸ் வரும் பொழுது என்னுடைய வானிலை அறிக்கை தப்பாக இருக்கும், என்னுடைய கடல் எச்சரிக்கை தப்பாக இருக்கும், நிலத்திலிருந்து வர தண்ணீருடைய எச்சரிக்கை தப்பாக இருக்கும். ஆகவே எக்ஸ்ட்ரீமிட்டிஸ் அப்படின்னு சொல்லி அவங்க முடிச்சுட்டாங்க. இப்போ கிளைமேட் எக்ஸ்ட்ரீமிட்டிஸ் தான் இன்றைக்கி கணக்கு. சென்னையை அச்சுறுத்துறது, வங்கக்கடலை அச்சுறுத்துறது வந்து கிளைமேட் எக்ஸ்ட்ரீமிட்டிஸ். ஏன்னா வங்கக்கடல் வந்து எந்த நேரத்தில் டிப்ரெஷன் வரும், எந்த இடத்துல அது புயலாக மாறும், எந்த இடத்துல அதிதீவிரமாக மாறும், எந்த வகையான டேமேஜை கொண்டு போகும்னு துல்லியமாக கணக்கிடவே முடியாது. அதான் இன்றைக்கி இயற்கை. ஏன்னா நம்ம செய்த பாவம் தானே. எவ்வளவு உங்களுக்கு கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வை வானமண்டலத்துக்கு அனுப்பிச்சிட்டிங்களோ அந்த அளவுக்கு இப்போ வானமண்டலம் திணறுது. நம்ம செஞ்ச பாவம் தானே. நமக்கு யாராவது எலக்ட்ரிசிட்டி இல்லாமல் இருக்க முடியுமா? கரண்ட் இல்லாமல் இருக்க முடியுதா? உங்களுக்கு அப்போ கரண்ட்டுக்கு நிலக்கரி வேணும். நிலக்கரி அபரிகரமாக யூஸ் பண்ணுறோம். இந்தாண்ட மோட்டார் உங்களுக்கு டீசல் பெட்ரோல் இல்லாமல் ஓட்ட முடியுமா? அதனால் டீசல் பெட்ரோல் நிலக்கரி தான் இன்றைக்கி ஆபத்து. இவங்க 3 பேரையும் மடக்கிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். மடக்க முடியுமா? பொருளாதாரம் இருக்குது, நாகரிகம்னு ஒன்று முடிச்சிட்டோம். அதனால் இப்போ உலகங்கள்லாம் வந்து மாறுது. உலகம் மாறி இனிமேல் மாறிடுவோம், இயற்கைக்கு போவோம் அப்படின்னு எரிசக்தி துறையில் பெரிய மேலாண்மையெல்லாம் கொண்டு வர்றாங்க. பெட்ரோல் டீசல்லாம் குறையும். அதுக்கு தான் அந்த எலக்ட்ரிக் கார், அந்த கார், சோலார் லைட்டாக எல்லாம் கொண்டு வரோம். இன்னும் கொஞ்சமாக காலப்போக்கில் எல்லாமே எரிசக்தி துறையில் பெரிய மாற்றம் இருக்கும். நம்ம கண்டிப்பாக 2070க்குள் உலக நாடுகள் முடிச்சுக்கலாங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. 2040க்குள்ளேயே 2030, 40லேயே நல்ல மாற்றம் இருக்கும். மாறணும். மாறலைன்னா உலகம் அழியும். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போது ப்ரெடிக்ட் பண்ண முடியாது இனி வரக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டா, இப்போ நேற்று நடந்தது அப்படின்றது ஒரு மேஜிக் அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லை இது ஒரு ஆபத்து